ஸோ நம்ம எந்த சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ? 11th எத்தனாவது chapter சாப்டர் பார்த்துட்டு? 11th சாப்டர் விஸ்வரூபம். விஸ்வரூபத்தில் நம்ம இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்தோம்? என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம விஸ்வரூபத்துல? ஸோ அர்ஜுனன் வந்து கேட்கிறார் இல்லையா ஒரு கிட்ட, கிருஷ்ணர்கிட்ட, எனக்கு வந்து உங்களை பத்தி முழுவா தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய உங்களை பற்றி எல்லாமே எனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்டோன்னா இவர் என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? ஓகே, யாரும் பார்க்காத ரூபத்தை உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விஸ்வரூபத்தை காமிக்கிறார். விஸ்வரூபம் என்பது வந்து கம்ப்ளீட் இல்லையா, அவருடைய கம்ப்ளீட் அப்படின்னா பிரபஞ்சத்துல அவர் எல்லா இடத்துலயும் கிருஷ்ணர் தான். ஸோ அதனால அவர் வீட்டில் இருக்கிற எல்லா இதையும் அவர் வந்து அர்ஜுனனுக்கு காண்பிக்கிறார். ஸோ அர்ஜுனனுக்கு இந்த ரூபத்தை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சாதாரண கண்ணால பார்க்க முடியாது. ஸோ அதனால திவ்ய திருஷ்டி அவர் கொடுக்கிறார். ஸோ அதனால இந்த குருக்ஷேத்திர அந்த போர் பூமியில அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தென்படுறாரு தவிர பாக்கி யாருக்கும் இன்னும் தென்படுறது இல்லை இல்லையா. அந்த விஸ்வரூபத்தை யாருக்கு காட்டுறாரு? அர்ஜுனருக்கு. என்னெல்லாம் பார்க்கிறார் அர்ஜுனர் இல்லையா? நம்ம இந்த 3D எஃபெக்ட் மாதிரி என்னெல்லாம் பார்க்குறோங்க, அர்ஜுனுக்கு என்னெல்லாம் காமிக்கிறாரு பகவான்? அப்படியே வந்து நிறைய தலைகள் இல்லையா, நிறைய கண்கள், நிறைய வாய்கள், புஜங்கள், அதே மாதிரி நல்ல ஆபரணங்கள், அணிகலன்கள் இல்லையா, இந்த வெப்பன்ஸ் அது, அப்புறம் வந்து ஐஸ்வர்யங்கள் எல்லாம் காமிக்கிறாரு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அந்த வாயிலிருந்து ஜுவாலை வர்றது பார்த்து சொன்னாரு, அது பார்த்தோம் நம்ம இல்லையா. அது மட்டும் இல்லாம வேற என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம? தட் இஸ் இந்த போர்ல வந்து எல்லாரும், தட் இஸ் இந்த கௌரவர்கள் எல்லாரும் மடியறதை பத்தி பார்க்கிறாரு இல்லையா. அதே மாதிரி பீஷ்மர், துரோணாச்சாரியார் இவர்கள் எல்லாம் மடிந்து போனதை பத்தி பார்க்கிறாரு. எப்படி அவருடைய வாய்க்குள் இல்லையா, பகவானுடைய அந்த விஸ்வரூப வாய்க்குள் வந்து அப்படியே போகிற மாதிரி பார்க்கிறது தென்படுகிறது அர்ஜுனனுக்கு. அப்புறம் என்ன சொல்றாரு கடைசியில பகவான் அர்ஜுனர்கிட்ட? இந்த மாதிரி இவர்கள் எல்லாம் இந்த குருக்ஷேத்திர போர்ல பாத்தீங்கன்னா எல்லா போராளிகளும் சரி, அதே மாதிரி வந்து இந்த எல்லா கௌரவர்கள் மட்டுமல்லாமல் பீஷ்மர், துரோணாச்சாரியர், ஜடருதர் எல்லாரும் வந்து மறைந்து விடுகின்ற, எல்லாரும் வந்து அழித்து விட்டேன் ஆல்ரெடி, அவர்கள் எல்லாம் இருந்து விட்டார்கள் என்னுடைய. ஸோ அதனால நீ போர் புரிவாயாக. ஸோ அந்த போர்னால நீ இருந்தாலும் இல்லைனாலும் அவர்களுடைய நிலை இதுதான். அதனால் நீ உன்னுடைய தௌத்தியத்தை செய், உன்னுடைய போரனை நீ போர் செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ நமக்கு என்ன இதுல இருந்து தெரியுதுன்னா, நாம் எல்லாம் வந்து ஒரு கருவிதான் இல்லையா. நம்ம எல்லாம் ஒரு கருவிதான். பகவான் தான் எல்லா செயல்களுக்கும் காரணம். பகவான் தான் எல்லா செயல்களையும் செயல்படுத்துகிறார். ஸோ அதனால இந்த மனிதன் வந்து இப்போ ஒரு உயிர்வாழி இந்த உலகத்துல தான் தான் எல்லாம் செய்யறான்னு நினைச்சேன்னா அது அறிவின்மை அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து தெரிகிறது. ஓகே, இப்போ நம்ம 34 வரைக்கும் போன செஷன்ல பார்த்தோம். 35ல இருந்து நம்ம பார்க்கலாம். பிரபு 24 வரைக்கும் தான் பார்த்தோம். 25ல இருந்து பார்க்கணும் பிரபு, 34 இல்ல. 24 24 25 பார்க்கணும். ஓ அப்படியா? ஆமா பிரபு. ஓகே ஓகே, யா ஒரு மினிட். இல்ல நம்ம இதெல்லாம் பார்த்தோமே, காலம் பத்தி எல்லாம் பார்த்தோமா மாதாஜி? புதன்கிழமை இதெல்லாம் பார்த்தோமா நம்ம? நீ போரிடாமல் இருந்தால் இந்த 32 புருஷோத்தம முதற்கடலுக்கு ஒரு காலம் நான் உன் உலகங்களை அழிப்போம். நோட் பண்ணிருக்கேன் பிரபு, 24 தான் நோட் பண்ணிருக்கேன். அப்படியா? சான்ஸ் இல்லையே. 34. ஓகே, நீங்க அந்த இது இருக்கு இல்லையா மாதாஜி, நம்மளுடைய அந்த பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு போடுங்க. ஒரு நானும் பிளேலிஸ்ட் பாக்குறேன். கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. 11:35 35 ஆரம்பிக்கணும் இல்லையா? 34 வரைக்கும் முடிச்சிட்டோம். அதான் சொல்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ, வெரி குட். நீங்க
நோட் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்போ போன செஷன் வந்து நம்ம எடுத்தது ஐ திங்க் அது விட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம 35லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஓகே மாதாஜி. பட் எனிவே ரியலி அப்ரிஷியேட் நீங்கள் ஓகே அந்த ஓகே நோட் பண்ணி வைக்கிறீங்க இல்லையா, வெரி குட். ஐ ரியலி அப்ரிஷியேட் தட். வெரி குட். ஓகே, நான் உங்களுக்கு இது ஷேர் பண்ணுறேன் நான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ சாப்டர் 11ல் இருக்கிற என்னெல்லாம் பாகங்கள் செக்ஷன்ஸ் என்னன்னா 1லிருந்து 8 வரைக்கும் அர்ஜுனுடைய ரிக்வெஸ்ட் இல்லை, கிருஷ்ணர்கிட்ட அவருடைய வேண்டுகோளும், கிருஷ்ணர் வந்து அந்த விஸ்வரூபத்தை பற்றி எடுத்து கூறுகின்றார். அப்புறம் 9லேருந்து 31 வரைக்கும் சஞ்சயன் வந்து இந்த விஸ்வரூபத்தை பற்றி விளக்குகின்றான். அப்புறம் அர்ஜுனரும் சரி, அதே மாதிரி கிருஷ்ணரும் வந்து இந்த விஸ்வரூபத்தின் ஒரு இதையும் நமக்கு அப்படியே அதை பற்றி நமக்கு எடுத்திருக்கிறார்கள். அப்புறம் 32லேருந்து 34 பகவான் என்ன சொல்றாரு, காலம் நான் தான். காலம் சொல்லும்போது என்ன, எல்லாவற்றுக்கும் ஒரு தோற்றம் இருக்கும், அதுக்கு முடிவும் இருக்கும், அதெல்லாம் நிர்ணயிக்கிறது நான் தான் அப்படின்றாரு. பாக்கியில் இருக்கிற உயிர்வாடிகள்லாம் யாரு, ஒரு கருவி மாத்திரம் இல்லை, we are all on இன்ஸ்ட்ருமெண்ட் தான். நம்ம 35 to 46 நம்ம என்னன்னா அர்ஜுனுடைய பிரார்த்தனைகளை பற்றி பார்ப்போம். அப்புறம் 47லேருந்து 55 வரைக்கும் ஒரு பியூர் டிவோட்டி மட்டும்தான் வந்து கிருஷ்ணருடைய இந்த 2 கைகளில் உருவம். அது என்னது, 2 கையில் உருவத்தை என்ன சொல்லுவாங்க, சாமசந்திரன். ஷாமசந்திர திரிபங்க உருவம். கரெக்ட், ஷாமசந்திரன் பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ நம்ம லாஸ்ட்ல 34 தான் பார்த்தோம். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுவினை போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ பொருள் வீழ்த்திடுவாய் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகே, இனிமே பிரார்த்தனை பற்றி பார்க்கல. நான் பிரார்த்தனைனா என்ன, பகவானுடைய மகிமையினை பற்றி எடுத்து கூறுதல், பகவானுக்கு வணக்கங்களை சமர்ப்பித்தல், அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டல், வேண்டுதல், இதெல்லாம் பிரார்த்தனையில் உட்படும் இல்லையா. ஓகே, ஸோ நம்ம 35 படிங்க மாதாஜி. யார் படிக்கிறார்? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா, படிங்க. சஞ்சய உவாச ஏத ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமான கிரீடீ நமஸ்கிருத்வா பூய ஏவாத கிருஷ்ணம் சகத் கதம் பீத பிரணம்யாம். திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன நமக்கு தெரியுது, திருதராஷ்டிரன் சஞ்சயன் கூறுறான், என்ன சொல்றாரு, மன்னா, முழுமுதல் கடவுள்ல இருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதுறுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். ஸோ அர்ஜுன் யாருக்கு எடுத்து வந்திருக்கிறாரு, திருதராஷ்டிரருக்கு இல்லையா. ஸோ அது இது வந்து என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம். நம்ம அடுத்தது 36 படிங்க மாதாஜி. अर्जुन उवाच तानि ऋषिकेश तव प्रकीर्त्या जगत्प्रदुष्यत्यनुरज्यते च रक्षांसि भेदानि दिशो द्रवन्ति सर्वे நமஸ்யந்தி ச சித்த சங்காஹ. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். ஸோ அர்ஜுனன் கூறினான், என்ன கூறுகிறார், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. யாரு, அவர் மட்டும் உலகம், அனைத்து உலகமும் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். பகவானை பற்றி இந்த கேட்டதுனால எல்லாருடைய
பற்றுதலும் வந்து இன்னும் வலுக்கொள்கிறது. சித்தர்கள் மரியாதையுடன் உண்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். அச்சமற்று இல்லை, அச்சமுற்று அங்கும் இங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இதான் என்ன சொல்றாரு, நமக்கு இதுல இருந்து என்ன தெரிகிறது? இந்த உலகத்துல, இந்த பூ உலகத்துல மட்டும் இல்ல, மற்ற இந்த மூ உலகத்திலும் வந்து இருக்கிற எல்லா உயிர் வாழிகளும் வந்து இதன் மூலம் பகவானிடம் பற்றுக்கொள்கிறார்கள். யாரு? அது வந்து டிவோட்டீஸ் எல்லாம் இன்னும் அதிகமாக பற்றுக்கொள்கிறார்கள். சித்தர்கள் எல்லாம் மரியாதை இன்னும் வணங்குறாங்க பகவானை. அதே சமயத்துல அசுரர்கள் அச்சமுற்று ஓடுகிறார்கள். அவருடைய இந்த விஸ்வரூபத்தினுடைய தன்மையை பார்த்து. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. நம்ம பார்த்தோம், தட் இஸ் போன வாட்டி எப்படி வந்து மற்றவர்களுக்கெல்லாம், சித்தர்களுக்கு, தேவர்களுக்கெல்லாம் இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கெல்லாம் இந்த திவ்ய திருஷ்டி இயல்பாகவே உள்ளதுனால அவர்களுக்கு அதெல்லாம் தெரிகிறது. ஓகே, ஸோ இந்த விஸ்வரூபத்தை கண்டு எல்லா உயிர் வாழிகளும் வந்து அவரவர்களுடைய தன்மைக்கு ஏற்ப, குணத்துக்கு ஏற்ப அவர்கள் வந்து பயங்கொள்கிறார்கள், இல்லைன்னா வந்து வணக்கம் செலுத்துகிறார்கள், இல்லை வந்து பற்றுதல் இன்னும் அதிகரிக்கிறது. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கிறது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கிருஷ்ணன் மகிழ்ச்சிகரமான மற்றும் பயங்கரமான வடிவம் பக்தர்களை கவர்கிறது. அச்சமற்ற அசுரர்களையும் விரட்டுகிறது. ஸோ மகிழ்ச்சி வந்து இதனால பகவானோட பற்றுதல் இன்னும் ஜாஸ்தி ஆகும்போது ரொம்ப மகிழ்ச்சி. இங்க பார்த்தோம் இல்லையா, ஆனந்தமா எல்லாம் கீர்த்தனெல்லாம் செய்யும்போது பற்றுதல் கூடுகிறது, மகிழ்ச்சி வந்து கூடுகிறது. ஏதோ ஒன்றின் மேல் அல்லது யாரோ ஒரு மீது உள்ள ஈர்ப்போ அல்லது விளக்குதலோ ஒருவருக்கு அவரின் தனிப்பட்ட சுய ஒரு ஒன்று பிரதிபலிப்பே ஆகும். இந்த உலகம் வந்து தான் என் கண்ணாடி அப்படின்னு சொல்றாரு. இறைவனால் செய்யப்படுபவை அனைத்தும் எல்லாருக்குமே நல்லதுதான் தரும். பகவான் எது செய்தாலும் அது வந்து எல்லாருக்கும் நல்லதே செய்யும். ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம், பகவான் எப்போ வந்து அவதரிக்கிறார், எப்பொழுது தோன்றுகிறார், தட் இஸ் தீமை இல்லைன்னா அதர்மம் வந்து எப்பொழுதெல்லாம் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் பகவான் தோன்றுவார். எதற்காக? அதர்மத்தை வந்து கண்டெயின், தட் இஸ் டெஸ்ட்ராய் பண்ணி, இல்லையா? ஆமா, தர்மத்தை நிலைநாட்ட வேண்டி பகவான் தோன்றுகின்றார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதர்மத்தை கலைக்கிறதுனால என்ன ஆகுறது? டிவோட்டீஸ், அவர் வந்து டிவோட்டீஸை ப்ரொடெக்ட் பண்றாரு. அதனாலதான் நமக்கு தெரியும், பகவானுடைய டிவோட்டீஸை வந்து ஒரு காலம் அவர் கைவிடுவதில்லை அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து புரியுது. ஸ்லோகம் 37. तस्माच्च तेन नमेरन्महात्मन् करीयसे ब्रह्मणोऽप्याधिकर्त्रे अनन्तदेवै स जगन्निवास त्वमक्षरं सदसत्परं तत्परं यत्. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன்? மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். ஸோ இன்னும் மீண்டும் வலியுறுத்துகிறார் என்னன்னு, பகவான் தான், கிருஷ்ணர் தான் வந்து ஆதி படைப்பாளர் அப்படின்ட்டு. பிரம்மாவை விட சிறந்தவர் அப்படின்னு, ஏன்னா பிரம்மாவை கூட பகவானிடம் தான் தோன்றியுள்ளார் இல்லையா? ஸோ பிரம்மாவை விட சிறந்தவரே அதுதான் அர்ஜுனர் சொல்லுகிறார். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? அதனால்தான் எல்லாரும் உங்களுக்கு வணக்கங்களை செலுத்துகின்றனர். நீங்கள் தான் முழுமுதற் கடவுள், எல்லையற்றவரே. விஸ்வரூபத்தை பார்க்கும்போதே தெரியுது இல்லையா, எல்லையே கிடையாது, எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர். ஸோ பகவானுடைய தோற்றம் வந்து இந்த ஜட தோற்றத்துக்கும் அப்பாற்பட்டது. அவருக்கு வந்து இந்த இரு கைகளில் வந்து 4 புஜங்களோட தோன்றினால் கூட, ஸோ அவர் வந்து ஒரு மனிதன் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க முடியாது. அவர் நம்மள மாதிரி இருக்கிற எலும்பு ரத்தம் இந்த மாதிரி இந்த இதுல கிடையாது. அவர் கண்ணால வந்து அவர் வந்து சாப்பிடலாம், அதே மாதிரி வாயால பார்க்க முடியும். ஏன்னா இப்படி சொல்ல என்ன அதோடைய அர்த்தம் அப்படின்னா, அவருடைய எல்லா அங்கங்களும் வந்து எல்லா செயல்களும் செய்ய முடியும்.
அவருக்கு இருந்த இடத்திலே வந்து எல்லாம் நடத்துறதுக்கு முடியாது. அவருடைய பொட்டன்சி, அன்லிமிட்டெட் பொட்டன்சி அவருக்கு இருக்கு. இது நம்ம வந்து ஈஷோபநிஷத்து இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு இன்னும் நம்ம அதை பத்தி நிறைய உணர்வோம், பகவானுடைய அன்லிமிட்டெட் பொட்டன்சி. ஸோ அதனால வந்து இந்த பகவானுடைய ஆற்றல் வந்து பார்த்தா நம்மளால கணக்கிட முடியாது. ஆனால் பின்ன ஏன் வந்து அவர் பசுரை அழிக்கிறதுக்கு இங்க சண்டை போடுறது அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது, லீலைகள் நடக்குதுன்னா, பகவான் வந்து இஸ் அ சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா? அவருக்கு எல்லா லீலைகளையும் வந்து அனுபவிக்கிறதுக்கு வேண்டி அவர் அந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறார். அவர் மனதில் எது தோன்றுகிறதோ அதை அவர் செயல்படுத்துகிறார். நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்த மாதிரி பகவான் எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு ஒரு காரணமும் உண்டு, காரியமும் உண்டு. அதனால் மக்களுக்கு நல்லதுதான் நடக்கும், அவருடைய எல்லா பக்தர்களுக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்க மாதாஜி. ஹரே பிரபுஜி. படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க மாதாஜி. தமாதிதேவ புருஷ புராணः ஸ்வப்னஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேதாசி ஏதேம் சஹ பரம் சதா மத்ய சதம் ததம் விஸ்வமனந்தரூப. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம் அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லாவற்றையும் எல்லையற்ற ரூபமே பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னும் அவருடைய ஆற்றலை பற்றி மீண்டும் மேலும் வந்து அர்ஜுன் கூறுகிறார். என்ன? நீரே ஆதிதேவர், புருஷர் அப்படின்னா புருஷோத்தமர், எல்லா புருஷரை விட அவர் தான் உத்தமர். மிகவும் பழமையானவர். மிகவும் பழமையானவர் அப்படின்னா என்ன? உலகம் அவரில் தான் தோன்றி இருக்கு. ஸோ அவர் தான் எல்லாவற்றையும் தோற்றியுள்ளதுனால மிகவும் பழமையானவர் அப்படின்றார். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம் அடைக்கலம் அவர் தான். நமக்கு தெரியும், இந்த அவ்வியக்த நிலையில் இந்த பிரளயம் வந்து இந்த பூமி இதாகிற சமயத்துல எங்க அடைக்கலம் கொள்ளுகிறது? பகவானில் தான் சென்று மீண்டும் அடைக்கலம் அடைகிறது. அதனால்தான் இங்க சொல்ற அவர் தான் இறுதி அடைக்கலம். அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீயே. எப்படி அனைத்தையும் அறிகிறார் அவரு? நம்ம ஒவ்வொரு ஆத்மாவுடன் சேர்ந்து பரமாத்மாவாக எல்லாவற்றிலும் ஈற்றிருக்கின்றார். ஸோ அவருக்கு என்ன நடக்குதுன்னு அப்படின்ட்டு எல்லாம் தெரியும், என்ன நினைக்கிறோம்னு அவருக்கு எல்லாம் தெரியும். ஸோ அறியப்பட வேண்டியவரும் நீயே, அறிந்தவரும் நீயே அப்படின்றார். ஸோ பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலமும் நீரே. என்ன? பௌதிகம் எங்கிருந்து வருது? பௌதிக குணங்கள் முக்குணங்களும் அவர்கள் தான் இருக்கிறது இல்லையா? அவருடைய பகிரங்க சக்தியிலிருந்து, மாயா சக்தியிலிருந்து அது தோன்றி இருக்கிறது. எங்கிருந்து தோன்றியது? அவர்கள் தான் தோன்றி இருக்கிறது. அதனால அந்த மாயா சக்தியில் அந்த முக்குணம் வந்து அவரை தீண்டாது, அவர் அதற்கு அப்பாற்பட்டவர் அப்படின்ட்டு. எல்லையற்ற ரூபமே. அந்த ரூபம் பார்த்தோம், அது வந்து அதுக்கு யாராச்சும் வந்து அது ஒரு பவுண்டரி வைக்க முடியுமா? அது விஸ்வரூபத்துக்கு பண்ண முடியாது. அதே மாதிரி பகவானுக்கு பவுண்டரி வைக்க முடியுமா? முடியாது. ஸோ அதனால எல்லையற்ற ரூபமும் அவர்தான். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். அவர் இல்லாத ஒரு இடமும் கிடையாது ஏனென்றால் எல்லாம் அவரில் தான் தோன்றி இருக்கிறது. அந்த பிரளயம் வரும், தட் இஸ் அவ்வியக்த வரும்பொழுது அது மீண்டும் அவரிடத்தான் சென்று அடையும் எல்லாம். ஸோ அப்படின்ட்டு இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? எல்லா தோற்றமும் அவர்கள் தான் நடந்திருக்கிறது. எல்லா இந்த முடிவு வந்த உடனே மீண்டும் அவர்கள் தான் சென்று அடைக்கலம் அடையும் எல்லாம் அப்படின்னு நமக்கு புரிகிறது. அதே மாதிரி எல்லா ஆற்றலும் அவர் தான். ஆனால் வந்து இந்த பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஏனென்றால் இந்த பௌதிக சக்தி அவரிலும் தான் தோன்றியுள்ளது. ஸோ அவர் தான் ஆதிதேவர், புருஷோத்தமர் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க 39. பிரபுஜி படிக்கிறீங்களா? ஓகே, மாதாஜி சார் படிங்க. சரி பரவாயில்ல. மாதாஜி படிங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
वायुर्यमो अग्नर्वरुणः शशोऽङ्ग प्रजाधिपतिस्तवं प्रपितामगश्च नमो नमस्ते अस्तु सहस्रकृतव पुनश्च पियो अभिनमो நமஸ்தே. நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர்வாளியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றாரு? நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர்வாழியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். இது என்ன? இதெல்லாம் அர்ஜுனன் அவரை பிரார்த்தனை செய்கிறார், அவரை தொழுகிறார் இல்லையா? நம்ம பிரார்த்தனை செய்யும்போது என்ன பண்ணுவோம்? நம்ம முதல்ல பகவானை குளோரிஃபை பண்றோம், அவருடைய ஐஸ்வர்யங்களை பற்றி பேசுறோம், அவரை நம்ம வர்ணிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவரை பற்றி, பகவானை பற்றி அர்ஜுனன் எல்லாம் எடுத்து கூறுகிறார். இதுக்கு முன்னாலேயும் அவர் எடுத்து கூறியிருக்கிறார்ல, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பகவான் சொல்லியிருக்கார், நான் தான் சந்திரன், நான் தான் எல்லா முனிவர்களும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அப்போ அது பகவானே சொல்லியிருக்கார். இப்போ அர்ஜுனன் மீண்டும் அவரை வர்ணிக்கிறார். நீரே வாயு, நீரே யமன், இதெல்லாம் யார்? இவங்கள எல்லாவற்றிலும் உயர்ந்தவர்கள் இல்லையா அவர்கள். ஸோ இந்த உயர்ந்த நிலை இருக்கிறவர் யாரு? பகவான் தான். பகவான்லேருந்து தான் இந்த எல்லாம் தோன்றியுள்ளது வேற. ஸோ அதனாலதான் அர்ஜுன் அவரை இப்படி மரியாதை கலந்து அவரை வணங்குகின்றார். அவரைதான் சொல்றாங்க இதுல. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். ஸோ ஒரு டிவோட்டி பார்த்தீங்கன்னா பகவானை வழிபடும் போது பூர்ணமாக மனம் நெகிழ்ந்து அவர் கம்ப்ளீட்டாக சரணடைகிறார். அதே மாதிரி வணக்கங்களை சமர்ப்பிக்கிறார், மரியாதைகளையும் சமர்ப்பிக்கிறார். ஸோ அப்படிதான் ஒரு டிவோட்டி இருக்கணும். ஒரு பக்தனானவன் டிவோட்டியை பார்க்கும் போதெல்லாம் நம்ம பூர்ணமாக அவர்களை வணங்கி வழிபட வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிகிறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 40 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நமஹ பிரஸ்தாதத பிருஷ்டஸ்தே நமோ அஸ்து தே சர்வத ஏவ சர்வ ஆனந்த வீர்யாமித விக்ரமஸ்தவம் சர்வம் சமாப்னோஷி ததோ அசி சர்வஹ. ஹரே கிருஷ்ணன். முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளில் இருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல என்ன தெரியுது? பகவான் தான் எல்லாம் அப்படின்ட்டு அதுதான் சொல்றாரு. எல்லா திக்குகள்ல 8 திக்குகளும் அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. 8 திக்கங்களிலிருந்தும் உமக்கு வணக்கத்தை செலுத்துகிறேன் அப்படின்னா எல்லா இடத்துலிருந்தும் உங்களுக்கு வணக்கத்தை செலுத்துகிறேன். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவனே, இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம். ஸோ ஒரே வார்த்தை தான், எங்கும் தாங்கள் பரவி இருப்பதால் நீரே எல்லாம். பிளஸ் அவருடைய ஆற்றல் எங்கும் பரவி இருக்கிறது, அவர் எல்லா இடத்திலும் நிறைந்துள்ளார். ஸோ அவர் தான் எல்லாம். ஒரே வார்த்தை, அவர் தான் எல்லாம். முழு முதற் கடவுள் கிருஷ்ணர் அப்படின்ட்டு நமக்கு தெரிவிக்கிறார். ஸோ கிருஷ்ணர் ரொம்ப நெகிழ்ந்து பகவானை வர்ணித்து அவருக்கு பிரார்த்தனை செய்கிறார். ஹரே கிருஷ்ணா. 41, 42 வரி யார் படிக்கிறார்? हरे कृष्ण प्रभुजी. படிங்க மாதாஜி. सकेति मत्वा प्रसभं यत् उत्तम हे कृष्ण हे यादव हे सकेति अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि यत्सावहासार्थम् असत्कृतो असि विहारशय्यासन भोजनेषु एको अथवाप्युच्युत तत्समक्षं तत्क्षमाये त्वाम् अहम् अप्रमेयम्.
ஆமா. தேங்க்யூ. பொருள் டிரான்ஸ்லேஷன் படிக்கிறேங்க பிரபுஜி. படிங்க டிரான்ஸ்லேஷன். ஓகே. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஸோ பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் எந்த நிலையில் இருந்தது உறவு? எந்த பாவத்தில் அவர்களுக்கு உறவு இருந்தது பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும்? இந்த 5 ரசம் இருக்குல்ல, அந்த 5 ரசத்துல எந்த ரசத்துல பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள உறவு இருந்தது? சக்கிய ரசம். சாக்கிய ரசம் இல்லையா? சக்கிய ரசம் சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா? ஸோ நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது எப்படி இருப்போம்? நம்ம ரொம்ப கேஷுவலாக இருப்போம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸை நம்ம திட்டுவோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வந்து மார்க் ஃபைட்டிங் எல்லாம் நடக்கும் இல்லை? பகவான் அது நம்ம வந்து ஒரு மரியாதை மாதிரி இருக்காது, ஆனால் அன்பு கலந்த ஒரு மரியாதை இருக்கும். எது இருந்தாலும் ரொம்ப ஃப்ரீயாக பேசுவோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து நம்ம இருப்போம். ஸோ அர்ஜுன் அதெல்லாம் இப்போ எண்ணிக்கிறார். நான் அர்ஜுனுக்கு இந்த விஸ்வரூபம் எல்லாம் பார்த்தோன்னே புரியுது, அவர் தான் பகவான், முழுமுதற் கடவுள்னு எல்லாம் புரியுது. ஸோ அவர் மனசுல இதெல்லாம் எடுத்து சொல்றாரு. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். நான் பகவானை நம்ம அழைக்கும் போது எப்படி இப்போ ரொம்ப பகபக்தியோட இருப்போம் இல்லையா? ஆனால் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் போது ரொம்ப கேஷுவலாக இருக்கும். அதான் சொல்றேன், ஐயோ நான் வந்து உங்களை வந்து பகவான் எண்ணாமல் நான் இப்படி எல்லாம் வந்து உன்னை அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ இல்லை பிரம்மையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். அவர் சொல்ற, நான் அறியாமையினால இல்லை, என்னுடைய அறியாமை இல்லை மாயினால் அந்த மாதிரி நான் செஞ்சுட்டேன், இதை மன்னிக்க வேண்டும் அப்படின்றாரு. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படித்திருந்த போதிலும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய பொழுதும் நான் தங்களை சில சமயத்தில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஒரே படுக்கையில் படுத்திருப்பாங்க அவங்க, அதே மாதிரி கேலி செய்திருப்பாங்க, விளையாண்டு இருப்பாங்க எல்லாம். அந்த டைம்ல எப்படி ஈக்குவலா நினைச்சுதான் நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஷிப்னா ஈக்குவல் இல்லையா? யார் ஒருத்தர் வந்து பெருசு ஒருத்தர் சின்னது நினைச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? ஈக்குவலா எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் இது பகவான் அப்படி நடத்தலாமா இல்லையா? அவர் உன்னதமான இடத்துல இருக்காரு. ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்ட்டு பகவானே வரணும்னு சொல்றாரு. இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஸோ அவர் செய்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் அர்ஜுனன் வந்து பகவானுடன் அப்படி செய்தது தவறா இல்லை சரியா? என்ன நினைக்கிறீங்க? சரி சரி பிரபு. சரி, ஏன்னா அவர் வந்து ஓகேங்க பிரபுஜி. கரெக்ட், ஃப்ரெண்டா இருக்கிறது அப்படிதான் பாவிச்சிருக்கு. பகவானும் அர்ஜுன் ஒரு நண்பனாக பாவிச்சிருக்க. அர்ஜுனும் வந்து பகவானை ஃப்ரெண்டா தான் நினைச்சிருந்தாரு. ஆனால் அவருக்கு அர்ஜுனுக்கு கண்டிப்பாக தெரியும் இது பகவான் அப்படின்ட்டு. அதனாலதான் வந்து பகவானே நம்பி இருக்காரு இல்லையா? நமக்கு தெரியும், இந்த குருக்ஷேத்திர போர்ல அர்ஜுனன் சொல்றாரு இல்லையா, சாரி கிருஷ்ணன் சொல்றாரு இல்லையா, உனக்கு வந்து இந்த இது வேணுமா, ஆர்மி வேணுமா இல்லை நான் வேணுமா, நானா போரிட மாட்டேன் அப்படிங்கும்போது அர்ஜுன் என்ன சொல்ல, இல்ல கிருஷ்ணா நீ மட்டும் எங்களோட இருந்தா போதும் அப்படின்றாரு. ஏன்? கிருஷ்ணன் மேல அந்த அளவுக்கு மரியாதை, நம்பிக்கை எல்லாம். ஸோ அவர் வந்து அந்த டியர் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, அதனாலதான் பகவத்கீதையே வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தான் எடுத்துரைத்தார். ஏன்? அவர் டிவட்டி, அது மட்டும் இல்லாம அவருடைய நண்பன் அப்படின்ட்டு. ஸோ அந்த சாக்கிய ரசத்துல வந்து அந்த உன்னதமான ஒரு இடத்தை வந்து அவர் அர்ஜுனனுக்கு அளித்துள்ளார். ஸோ அப்படி அளித்து இருக்கும் பொழுது ஒரு ஃப்ரெண்ட் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் நடந்திருக்காங்க 2 பேரும். ஸோ அதனால வந்து அர்ஜுனன் வந்து எதுவும் அவமரியாதை செய்யவில்லை. ஆனால் இந்த விஸ்வரூபத்தை எல்லாம் பார்க்கும்போது மனது வந்து பிரமித்து போயிருக்கிற நிலையில அவருக்கு புரிஞ்சு போச்சு,
முழுமுதற் கடவுளே என்கூட இருக்கிறாரு. நான் செய்யறதெல்லாம் சரியா தவறா எனக்கே புரியல, மாயையிலான மூடப்பட்டிருக்கிறேன். பகவானே, நான் ஏதாவது தப்பு செய்திருந்தால் கூட என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்ட்டு ஆஹ், அர்ஜுனர் வந்து பிரார்த்திக்கிறார் பகவானிடம். பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 43 படிக்கணும். நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. நத்துத்சமோ அஸ்த்யப்ய அப்தியதிகः குதோ அந்யோ லோகத்ரய அப்யப்திம பிரபாவ. இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. வழிபாட்டிற்குரியவர்களில் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்மிடம் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனை இந்த மூலையில் உம்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணன். என்ன சொல்றாரு? இந்த பிரபஞ்ச தோற்றத்திலுள்ள அசைகின்ற இல்ல அசையாத அனைத்துக்கும் தாங்களே தந்தை. உரியவர்களில் முழுமையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இம்மூவுலகில் உண்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? இதுல நமக்கு என்னெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்குது நமக்கு. இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் இருக்கிற அசையும் பொருள்களா இருக்கட்டும், அசையாத பொருள்களாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் பகவான் தான் தந்தை. அவர்களின் தான் உருவாயிருக்கிறது. ஸோ வழிபாட்டிற்கு உரியவர்கள் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும். ஸோ வழிபாட்டுக்கு யாரை வழிபடணுமோ இவரை தான் வழிபடணும். ஏன்னா அவர் தான் முழுமுதற் கடவுள். ஸோ வழிபாடு செய்யும்போது முதன்மையானவர் யாரு, முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கணும்? கிருஷ்ணர் தான். அவரை தான் நம்ம வழிபடணும். அதே மாதிரி பரம ஆன்மீக குருவும் நீரே. ஸோ இந்த ஆன்மீக குரு இல்லை, எல்லா குருக்களுக்கும் குரு யார் அப்படின்னா கிருஷ்ணர் தான். அவர் தான் ஆன்மீக குரு, பரம ஆன்மீக குரு அவரு தான். ஸோ என்ன சொல்றாரு இங்க அர்ஜுனர்? உமக்கு சமமாகவோ இல்லை உம்முடன் ஒன்றாகவோ யாரும் இருக்க முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, மூவிலகில் உண்மை விட உயர்ந்தவர் யாராக இருக்க முடியும்? ஸோ நோபடி இஸ் ஈக்குவல் டு ஆர் அபவ் யூ அப்படின்னு கிளியரா சொல்லிட்டார் அர்ஜுனன். ஸோ அவர் தான் முழுமுதற் கடவுள். ஸோ அந்த அளவுக்கு வந்து கிருஷ்ணர், அந்த நிலையில் கிருஷ்ணர் இருக்கின்றார். அவர் தான் எல்லா இந்த குரு பரம ஆன்மீக குருவும் அவர் தான். அவர் தான் குரு, எல்லாருக்கும் அவர் தான் குரு, அதுவும் அவர் தான் அப்படின்னு நமக்கு தெரியுது. எல்லாருக்கும் முதன்மையானவரும் கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு அர்ஜுனன் எடுத்து சொல்றார். இதெல்லாம் அர்ஜுனனுடைய பிரார்த்தனையில ஒரு பாகமாக இருக்கிறது இல்லையா? முதல்ல வந்து பகவானை வந்து குளோரிஃபை பண்ணார். அவர் பகவானுடைய ஆற்றல்களை பற்றியும் அவர் நிலையெல்லாம் பற்றி பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து மன்னிக்க சொல்றாரு. நான் உன்கிட்ட உன்னுடைய ஃப்ரெண்ட் இல்லை ஒரு நண்பனாக இருந்து எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். ஸோ அது இந்த மாயினால மூடப்பட்டிருந்தேன். ஸோ நான் செய்த செய்கைகள் எல்லாம் வந்து சரியோ தவறோ தெரியவில்லை, என்னை மன்னித்து விடு அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாரு? நீங்கள் தான் முழுமுதற் கடவுள், உங்களுக்கு நிகராகவோ உங்களுக்கு மேலோ யாரும் கிடையாது அப்படின்ட்டு அர்ஜுனன் சொல்றார். 44 யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதயே த்வாமகமீஷமீத்யம் பிதேவ புத்ரஸ்ய சகேவ சத்யஹோ பிரிய பிரியாரா அசிதேவ சோடும். ஒவ்வொரு உயிர்வாழிலும் வணங்கப்பட வேண்டிய பரமபுருஷர் நீரே. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியினுடைய குற்றங்களையும் பொறுத்து கொள்கிறார்களோ அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுத்து அருள்வீராக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். என்ன சொல்றாரு இப்போ? ஒவ்வொரு உயிர் வாழியாலும் வழங்கப்பட வேண்டிய பரமபுருஷர் நீரே. ரொம்ப கிளியரா சொல்லிட்டார் வேர்டிக்ட். எல்லா உயிர் வாழியாலும் வழங்கப்பட வேண்டியவர் யார்?
பரமபுருஷர் நீர்தான் கிருஷ்ணா அப்படின்றார். எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். அவர் சரணடைகிறார் இல்லையா, பிரார்த்தித்து சரணடைகிறார். காலில் விழுந்து என்ன சொல்றாரு? எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியினுடைய குற்றங்களையும் பொறுத்துக் கொள்கின்றார்களோ அதே போல என்னுடைய தவறுகளை அனைத்தையும் தாங்கள் பொறுத்தருள்வீராக அப்படின்ட்டு. அவர் மனசுல இன்னும் அந்த இது போல இல்லையா, அந்த என்ன ஆதங்கம். இப்போ நான் பகவானை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நடத்திட்டேன், பகவான் அவருக்கு நிகர் யாருமே கிடையாது, அப்படி இருக்கிறவர்கிட்ட நான் சாதாரணமா பழகிட்டேன், அதனால தவறுன்னு இருந்திருக்குமோ, அதனால என்ன சொல்றார், தவறுகள் நேர்ந்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றார். யாரு? அர்ஜுனன் அப்படி சொல்றாரு அவர். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது இந்த ஸ்லோகத்துல இருந்து? தந்தை மகனோட குற்றங்களை பொறுத்தருள்வார், நண்பன் இன்னொரு நண்பனுடைய குற்றங்களையோ குறைகளையோ பொறுத்தருள்வார், அதே மாதிரி கணவன் மனைவியுடைய குற்றங்களை பொறுத்தருள்வார். இந்த மாதிரி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கலியுகத்துல பலதும் நடக்கும், ஆனா அதை நம்ம மேற்கோளாக காட்ட முடியாது. நார்மலி எப்படி ஒரு தந்தையுடைய ஸ்தானம், எப்படி மகனை அவர் ட்ரீட் பண்ணுவாரு, நண்பனுடைய ஸ்தானம், அதே மாதிரி கணவன் மனைவியுடைய இந்த உறவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவ்யமான நிலை அதெல்லாம். ஸோ அவர்கள் ஒருத்தர் குற்றங்களை பொறுத்து கொண்டு அவர்கள் இணைந்திருப்பார்கள். ஸோ அதே மாதிரி தான் பகவானிடம் அர்ஜுனன் சொல்றாரு, நான் ஏதாச்சும் தவறுகளை இழைத்திருந்தால் பகவானே என்னை மன்னித்து விடுங்கள், பொறுத்து அருள்வீராக அப்படின்ட்டு சொல்றார். 45 யார் படிக்கிறா? நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. अदृष्टपूर्वं हर्षितो अस्मि दृष्ट्वा पडियेन शप्रादीतं मे तदेव मे दर्श्य देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இந்த ஸ்லோகத்தில் வரும்போது என்ன சொல்றாரு அவரு, இந்த விஸ்வரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுன் நிலை என்ன ஆகுது என்ன சொல்றாரு, நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனால் அதே சமயத்துல நான் பயத்தினாலே மனம் குழம்புகின்றது. ஏன்னா அவருடைய அந்த ஆற்றல், அந்த இது பார்க்கும்போது விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அவர் ஒரு மாதிரி என்ன சொல்ல கலங்கிற நிலையில் இருக்கார். அவர் பயமும் இருக்கு, மகிழ்ச்சியும் இருக்கு, இல்லை எல்லாம் ஒரு கலந்து அவர் மனது ரொம்ப குழம்பி இருக்கிறது. எனவே என்ன சொல்றாரு, என்ன அவருடைய பிரார்த்தனை, எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தெய்வீக ரூபத்தை காட்டுவார்கள் புரிகிறாங்க. ஸோ எனக்கு இந்த விஸ்வரூபம் பார்த்ததெல்லாம் போதும், எனக்கு உங்களுடைய சுயரூபத்தை காமிங்க, எனக்கு மேல கருணை காட்டி மீண்டும் உங்களுடைய தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்ட்டு அவர் வேண்டுகின்றார் பகவானோட. ஸோ என்ன இதுல தெரியுது, விஸ்வரூபம் தாங்க முடியாதுன்னு அந்த அளவுக்கு அது நிறைந்துள்ள ஒரு ரூபம். அது ஒரு நம்ம பிரார்த்தனை பண்ணா கூட விஸ்வரூபத்தை பிரார்த்தனை பண்ண முடியாது, ஏன்னா அது எல்லா இடத்துலையும் பரவி உள்ளது இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது மனக்கலக்கம் நடக்கும், நமக்கு மகிழ்ச்சி இருந்தால் கூட கடைசியில மனக்கலக்கம் வருது, குழப்பம் வருது, பயம் வருது, எல்லாம் வருது. அதனால என்ன சொல்றாரு அர்ஜுனன், பகவானே எனக்கு மீண்டும் உங்களுடைய தெய்வீக ரூபத்தை காட்டுங்கள் அப்படின்ட்டு வேண்டுகின்றார். என்ன பண்றாரு பார்க்கலாம். 26 படிங்க. हरे कृष्ण प्रभुजी. हरे कृष्ण माताजी. किरीटिनं कठिनं चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुम् अहं तैतव तेनैव रूपने चतुर्भुजेन सहस्रबाहु भव विश्वमूर्ते. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது
4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற விஸ்வமே 1000 கரங்களுடைய இறைவனே, என்ன இதெல்லாம் பார்த்துட்டாரு இல்லையா, 1000 கரங்கள் இருக்கு அப்படின்ட்டு. தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொள்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, சதுர்பூஜா இல்லையா, அந்த ரூபத்தில் உங்களை காண விரும்புகிறேன் அப்படின்ட்டு அர்ஜுனன் வேண்டுகோள் விடுக்கிறார். நமக்கு தெரியும் பகவான் பல விதமான ரூபத்தில் தோன்றுகின்றார். ஒன்று விஸ்வரூபம், அதே மாதிரி அவதாரம் எடுக்கும்போது நிறைய அவதாரம் எடுத்திருக்கிறார் இல்லையா. அதுல பாத்தீங்கன்னா நமக்கு சில பிரதான அவதாரங்கள் தான் எல்லாரும் எப்பவும் பேசுவாங்க. ஆனால் நமக்கு தெரியும் தட் இஸ் அவர் பல விதமான அவதாரங்கள் எடுத்திருக்கின்றார். எண்ணுக்கு அடங்காத அவதாரங்கள் இப்பவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்ல. பல இந்த பிரபஞ்சங்கள் இருக்கிறது இல்லையா. ஒவ்வொரு பிரபஞ்சங்கள் தோன்றும் போதும் அந்தந்த இடத்துல லீலைகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. பகவானோட அவதாரங்களும் அவர் எடுத்துக்கொண்டு அந்த அவதாரத்தினுடைய தன்மை பிரகாரம் அவர் நடந்து கொண்டும் இருக்கின்றார். அது இட்ஸ் அ கண்டினியூஸ் ப்ராசஸ். ஸோ இங்க அர்ஜுனனானா இங்க என்ன சொல்றாரு, பகவானே உங்களுடைய சதுர்புஜம் இல்லையா, அந்த அவதாரத்தில் எனக்கு காட்சி அளிப்பீராக, அதை காண நான் பேராவல் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. 47 படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. மயா பிரசன்னேன த்வார்ஜுனேதம் ரூபம் பரம் தர்ஷிதம் ஆத்மயோகாத். ஸ்ரீ பகவான் உவாச்ச. சாரி மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மயா பிரசன்னேன தவார்ஜுனேதம் ரூபம் பரம் தர்ஷிதம் ஆத்மயோகாத் தேஜோமயம் விஸ்வம் அனந்தம் ஆத்யம் யன்மே தத் அந்நேன நத்ருஷ்ட பூர்வம். புருஷோத்தமனான முழு முதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசமிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கும் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன சொல்றார் பகவான், இப்போ புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். ஸோ இந்த விஸ்வரூபம் எதனால காமிச்சார் அவரு, அவருடைய அந்தரங்க சக்தியினால் காமித்தார் இல்லையா. ஸோ அந்த எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். இது எதனால காண்பித்தார், இன்னொன்னு அவர் அர்ஜுனர் கேட்டதுனால இல்லையா. நமக்கு இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும் போது நம்ம பார்த்தோம் அர்ஜுனுடைய ஆவல் இல்லையா, எனக்கு உங்களுடைய ரூபத்தை பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ அதனாலதான் அவர் விஸ்வரூபத்தை அர்ஜுனருக்கு காண்பித்தார், மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன்னர் உன்னை தவிர வேற யாரும் கண்டதில்லை. ஸோ இந்த விஸ்வரூபத்தை இதற்கு முன் யாருக்குமே அவர் காண்பிக்கவில்லை. ஸோ அர்ஜுனர் இதுல நமக்கு என்ன தெரிகிறது, ஏன் அர்ஜுனருக்கு மட்டும் இதை காண்பித்தார் அப்படின்னு நம்ம கேள்வி எழுதும்போது நமக்கு கிளியரா ஒண்ணு புரிகிறது. ஒரு பக்தன் என்ன வேண்டினாலும் பகவான் அதை அவர்களுக்கு அளிப்பார். அதுக்கு நம்ம என்ன குவாலிஃபிகேஷன், நம்ம ஒரு தூய பக்தனா இருக்க வேண்டும். பகவானை தவிர நம்ம மனதில் வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. தூய பக்தனுடைய நிலை இருக்கும்பொழுது பகவான் தூய பக்தனுக்கு வேண்டி எதுவுமே எல்லாவற்றையும் செய்வார். அவருடைய ஆவல்கள் எல்லாவற்றையும் அவர் திருப்திப்படுத்துவார் அப்படின்னு நமக்கு இதுல இருந்து தெரியுது. 48 படிக்கும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ந வேத யஜ்ஞாத்யயனைர்ன தானேர் ந சக்ரியாபிர் ந தபோபிர் உக்ரைஹ ஏவம் ரூப சக்ய அகம் நுருலோகே திரஷ்டும் த்வத் அந்நேன குரு பிரவீரா. குரு வம்ச வீரர்கள் சிறந்தவனே, என்று இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களாலோ புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ என்று இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும்.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஸோ இங்க ரொம்ப கிளியரா அவர் சொல்றாரு, யாருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், இந்த மாதிரி வந்து ஒரு இது கிடைக்கும் அப்படின்னா என்ன சொல்றாரு அவர், குருவம்ச வீரர்கள் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன்பு யாரும் கண்டதில்லை, யாரும் என்றும் கண்டதில்லை. ரொம்ப கிளியர் கட்டா சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னால இந்த விஸ்வரூபத்தை நான் யாருக்கும் காட்டவில்லை, யாரும் பார்த்ததும் கிடையாது. ஏன் அப்படின்னா, வேதங்களை படிப்பதனாலோ இல்லை யாகங்கள் செய்வதனாலோ இல்லை தானங்கள் செய்வதனாலோ இல்லை புண்ணிய செயல்களை செய்வதனாலோ கடுந்தவங்கள் தவத்தில் இருந்தாலோ இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது இயலாததாகும். தட் இஸ் வந்து ஏதோ ஒரு நிலையில், தட் இஸ் இதெல்லாம் உன்னததான், பக்தி நிலை தான், உன்னத பிரார்த்தனை நிலை தான். வேதங்களை படிப்பது நல்லதுதான், யாகங்கள் செய்வது நல்லதுதான், ஆனா புண்ணியங்கள் வந்து செய்து கொண்டு இருக்க வேண்டும் இல்லையா, அதெல்லாம் நமக்கு தெரியும். கடந்த தவத்தில் இருந்தா இதெல்லாம் பார்க்கும்போது அவர்கள் ஏதோ ஒரு இலக்குக்கு வேண்டி அவர்கள் இதெல்லாம் செய்கிறார்கள். பகவானிடம் நெருங்கி அந்த அவருடைய ஒன்றி இருக்கிற நிலை பார்க்கும்போது தூய பக்த நிலை தான். அர்ஜுனர் வந்து அந்த நிலையில இருந்தார். ஸோ அதனால்தான் அர்ஜுனருக்கு அவர் கேட்ட உடனே இந்த விஸ்வரூபத்தை காமிச்சார். ஸோ ரொம்ப முக்கியமானது இதுதான், தூய பக்த நிலை. அந்த பக்த நிலையில வந்து அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ எல்லாருக்கும் அந்த குவாலிஃபிகேஷன் இருக்காது இல்லையா. ஸோ அவருடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ப வந்து பகவான் வந்து அவருக்கு பகவானோட உணர்வினை அவர் வெளிப்படுத்துவார். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு பக்த நிலை நாம் அடைந்தால் மட்டும் வந்து பகவான் நமக்கு நினைத்ததை வந்து நடத்தி கொடுக்கலாம். ஆனால் ஒன்று, நம்ம வந்து பகவானுடைய பக்தன் ஆகும் போதே அவர் வந்து நம்மளுடைய ஆசைகளை புரிந்து கொண்டு நமக்கு நல்ல வழி காட்டுவார். ஸோ அதற்கு நம்ம பகவானை முழுமையாக நம்ப வேண்டும். அந்த பக்தி ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெப்ஸ் என்ன ஞாபகம் இருக்கா? ஸ்ரத்தா, சாது சங்கா, அந்த ஸ்டெப்ஸ் தெரியுமா? ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, அப்புறம் ருச்சி, ஆசக்தி, அப்புறம் பாவா, பிரேமா இல்லையா. ஸோ நமக்கு இதெல்லாம் எல்லாரும் அது எப்பவும் இது மனசுல இது எப்பவும் தெரிஞ்சிருக்கும் நம்ம. ஓகே, 9 ஸ்டெப்ஸ், 9 படிகள், பக்தியின் 9 படிகள் என்னன்னா எல்லாரும் வந்து எப்பவும் அதை படிச்சுட்டு வாங்க. அடுத்த வாட்டி ஓகே திருப்பி அதை பத்தி பேசலாம். 9 ஸ்டெப்ஸ் ஆஃப் பக்தி. ஓகே, ஸோ நமக்கு ஸ்ரத்தா ரொம்ப முக்கியம். பகவான் மேல வந்து அந்த நம்பிக்கை நமக்கு எப்பவும் இருக்கணும். அவர் தான் எல்லாம் அப்படின்னு நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும். ஸோ குருவம்ச வீரர்கள் சிறந்தவனே, இந்த விஸ்வரூபத்தை யாரும் பார்த்ததில்லை, ஏனென்றால் அவர்கள் வந்து இந்த இதெல்லாம் செயல்களை செய்தால் மட்டும் பத்தாது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஸோ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். நம்ம அதனால பக்தியில நம்ம வந்து ப்ரோக்ரஸ் ஆகணும் அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து தெரிகிறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. दृष्ट्वा रूपं घोरं नेत्रं ममेकं व्यपेतविप्रीतमना पुनः त्वं तथैव मे ரூபமிதம் பிரபஷ்ய. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? இந்த கோரமான உருவத்தை கண்ணி மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். பகவானுக்கு புரியுது அர்ஜுனுடைய நிலை. இனி இது முடிவு பெறட்டும், செய்து முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களும் விடுபடுவாயாக. அமைதியாக மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது காணலாம். பகவான் சொல்றாரு, ஓகே, மனது ரொம்ப குழம்பி இருக்கிற, ஸோ இதுக்கு எல்லாம் இந்த உருவத்தை வந்து இதோட முடிச்சுக்கிறேன் நான். ஸோ பக்தனே, எல்லா குழப்பத்திலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை நீ பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. ஓகே, அடுத்தது சார் படிக்க மாட்டாரு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோ ஸ்வகம் ரூபம் தர்ஷயாம் ஆசபூயக ஆஸ்வாசயாம் ஆசசபீதம் ஏனம் பூத்வா புனக சௌமியவபுர் மகாத்மா.
திருதராஷ்டிரன் சஞ்சயன் கூறினான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஸோ அடுத்து என்ன பண்ணாரு அவரு? சஞ்சயன் சொல்றாரு என்ன பார்த்தாரு அவரு? அவர் வந்து இந்த மாதிரி முதல்ல வந்து 4 கைகள் உருவத்தை பகவான் காமிச்சார் அர்ஜுனனுக்கு. அதுக்கப்புறம் 2 கரங்களோடு இருந்த என்ன சாமசுந்தர உருவம் அதையும் வந்து அர்ஜுனனுக்கு காமிச்சாரு. ஸோ அதனால் என்ன ஆகுது? அச்சமாக இருந்த அர்ஜுனன் வந்து அதிலிருந்து மீண்டு அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார் அப்படின்ட்டு பார்ப்போம். 51 படிங்க. अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृत्तः सचेता प्रकृतिं गतः. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். ஸோ கிருஷ்ணர் இந்த 2 கையுள்ள சாமசுந்தர உருவத்தை வந்து அர்ஜுனனுக்கு காமிச்ச உடனே அர்ஜுனன் வந்து தன்னுடைய மனது சாந்தி அடைந்து அவர் சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன் அப்படின்ட்டு பகவானிட சொல்றார். ஓகே. ஸோ மீண்டும் பகவான் இந்த 2 கையுள்ள உருவத்தில் அர்ஜுனனுக்கு தோன்றும்போது அர்ஜுனன் அதனால் திருப்தி அடைந்தார் அப்படின்ட்டு பார்க்கிறோம். அடுத்த படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஸ்ரீ படி பகவான் வாஷ சூது ததா சுமிதம் ரூபம் திருஷ்டோ ஆனிஷி என்மம் தேவா அபசேஷ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்ஷினக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். பகவான் என்ன சொல்றாரு? அர்ஜுனா, நீ இப்ப பார்த்து கொண்டிருக்கிற ஒரு உருவம் இல்லையா, ரொம்ப அரிதானது. ஸோ எல்லாராலும் இந்த உருவத்தையும் பார்க்க முடியாது. ஸோ பிரியமா இந்த உருவத்தை தரிசிப்பதற்கு இந்த வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். எல்லாரும் வந்து இந்த உருவத்தை பார்க்கறதுக்கு நாடுகின்றனர். ஏன்னா வந்து பகவான் எல்லாரும் முன்னாலும் எப்பொழுதும் தோன்றது கிடையாது இல்லையா? ஸோ தவம் இருக்கணும், இல்லை வந்து பகவானுக்கு வந்து சேவை செய்து பகவான் அது மனது எப்பொழுது தூயதாக இருக்கிறதோ அப்பதான் பகவான் தோன்றுவார். அது பகவானோட இச்சை பிரகாரம் இல்லையா? அவருக்கு தெரியணும் இந்த ஆள் வந்து இந்த இதுக்கு குவாலிஃபைடு அப்படின்னு தெரிஞ்சுன்னா பகவான் தோன்றுவார். தவிர எல்லா பொழுதும் எப்பொழுதும் எல்லாருக்கும் தோன்ற மாட்டார். அதுதான் பகவான் இங்க எடுத்து வைக்கிறார். 53 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நான் படிக்கவா பிரபுஜி? படிங்க பிரபு. நாகம் பூதைன தபஷா நதானேன நாசஞ்சயா சக்யா ஏவம் விதோ திருஷ்டம் திருஷ்டவான் அசி மாம் யதா. உனது தெய்வீக கண்களால் நீ காண்கிற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ கடும் தவங்களை செய்வதாலோ தானங்களை கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்பட கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழி உதவாது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு பகவான்? உன்னை தெய்வீக கண்களால் நீ காணுகின்ற உருவம் வேதங்களை கற்பதாலோ இல்லை கடும் தவங்களை செய்வதாலோ இல்லை தானங்கள் கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியதல்ல. பின் என்ன? என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. ஏன்? வேதங்களை படிப்பது, கடுந்தவங்கள் இருப்பது, தானங்கள் கொடுப்பது, வழிபாடு செய்வது எல்லாம் வந்து பகவானை பார்ப்பதற்கோ பகவானை உணர்வதற்கோ இது மட்டும் போதாது. என்ன தேவை? பக்தி, தூய பக்தி தேவை. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து பகவான் இதுல உணர்த்துவார் நமக்கு. அனன்ய பக்தி, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து பகவானை வழிபட வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு தெரியுது. மாதாஜி வந்தாச்சா?
Hare Krishna Prabhu, Pranam Prabhu. Hare Krishna Mataji. Okay, now I will share this. 2 more slokas are there, but anyway, I don't want to take your time. No, Prabhu, we Mataji. kindly finish it and then you can Is make it? host. Yeah, please. Oh, Carry on, Prabhu. sure. Hare Krishna. Thank you so much, Mataji. Thank you, Prabhu. Hare Krishna. Hare Krishna. So, யாராச்சும் 54 படிங்களா? 54வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. பக்தியா துவனன்யாய சக்ய அகம் ஏவம் விதோர்ஜுனா ஞாதும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தபா. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன்னிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஸோ பகவான் கிளியரா சொல்லிட்டார். என்ன சொல்றாரு? எப்படி அடைய முடியும் பகவானே? எனது அன்பு அர்ஜுனா, உன்னில் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி இல்லையா, தூய பக்தி. கலப்பற்ற பக்தினா தூய பக்தி. தூய பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காண முடியும், புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும், உணர முடியும் அப்படின்றார். ஸோ என்ன வழி பகவானை அடையிறதுக்கு? பகவானை நம் தரிசனம் கிடைக்கிறதுக்கு என்ன வழி? தூய பக்தி பண்ணணும். அதுதான் ஒரே வழி இல்லையா? நம்ம பக்தி. ஸோ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் பக்தி பாதையில, நம்ம எல்லாம் ஜாயின் பண்ணி ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம அந்த பாதையில் சென்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் மனதில் இன்னும் நிறைய அழுக்கு களங்கங்கள் எல்லாம் உண்டு. ஸோ நம்ம எல்லா களங்கங்கள் எல்லாம் நம்ம அகற்ற வேண்டும். தூய பக்தியில மனது கிருஷ்ணரை மட்டும் நம்ம முழுமையாக நினைத்து கொண்டால் நம்ம அந்த நிலையை அடையலாம் இல்லையா? அன்னபிலாஷித சூன்யம் இல்லையா? நம்ம அடிக்கடி இதை பத்தி கேட்டிருக்கோம். வேற எந்த எண்ணமும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பகவானை மட்டும் மனதில் நிறைந்து இருந்தால் நம்ம பகவானை அடைய முடியும். பகவானை அதை நம்ம இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஃபைனல் ஸ்லோகத்துக்கு வந்திருக்கோம். இந்த அத்தியாயத்துல படிக்க மாட்டேன். யார் படிக்கிறார்? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிங்க. மத் பரமோ மத்பரித்தஹ சங்கஹ வர்ஜிதஹ நிர்வைரஹ சர்வபூதேஷு பூதேஷயஹ ச மாமோதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடமும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. பகவான் கிளியரா சொல்லிடுறாரு நம்ம கிட்ட இல்ல, என்ன எதிர்பார்க்கிறாருன்ட்டு. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபடுகிறானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகள் களங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுகிறானோ. ஸோ என்ன இருக்கக்கூடாது? என்னெல்லாம் இருக்கணும்? தூய பக்தி தொண்டில் இருக்கணும். 2வது, பலநோக்கு செயல்கள் எதுவுமே செய்யக்கூடாது. மனக்கற்பனைகளோ இல்லை களங்கங்களோ இருக்கக்கூடாது. ஸோ யாருக்கு வேண்டி செயல்படணும்? எல்லா செயல்களும் பகவானுக்காகவே செய்ய வேண்டும். பகவானை முன்னிறுத்தி பகவானுக்காகவே நாம் செயல்பட வேண்டும். ஸோ என்னை தனது வாழ்வின் பரம இலக்கு. ஸோ இலக்கு என்ன? பகவானை சென்றடைய வேண்டும், பகவானை திருப்திப்படுத்த வேண்டும் அப்படின்னு அந்த இலக்கு. பகவானை இலக்காக வைத்துள்ளான யார் வைத்திருக்கிறாரோ மற்றும் எல்லா உயிரினங்களுக்கும் நண்பனாக உள்ளார். ஸோ எல்லாரும் கம்பேஷன் தேவை இல்லையா? எல்லா உயிரினங்களுக்கும் நண்பனாக உள்ளானோ அவன் நிச்சயமாக என்னை அடைவான். ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தா கண்டிப்பாக பகவானை சென்றடைவான். ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்? நம்ம மனசுல கிருஷ்ணர் மட்டும்தான் இருப்பார் இல்லையா? கிருஷ்ண பக்தி தான் இருக்கும். கிருஷ்ணருக்கு வேண்டிதான் நம்ம செயல்கள் எல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த பலநோக்கு செயல்களோ இல்லை கட்டுண்ட நிலைக்கு நம்மளை செலுத்தக்கூடிய செயல்களோ எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா? என்ன நம்ம செய்யணும்? அனன்ய பக்தி ரொம்ப அத்தியாவசியம். ஸோ நம்ம இந்த சாப்டர்ல என்ன பார்த்தோம்? நம்ம தட் இஸ் பகவானுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுன் காண விரும்பினார். ஸோ பகவான் அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே முதல்ல மகிழ்ச்சி விட்டார். அப்புறம் என்னாச்சு? அவரு பயம் வந்தது இல்லையா அவருக்கு. அதுக்கப்புறம் கலக்கம் இருந்தது மனது. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச உடனே பகவான்கிட்ட சொன்னாரு, எனக்கு இந்த உருவத்தை பார்க்கறத விட எனக்கு ரொம்ப கலங்கி இருக்கிறேன் நான்.
ஸோ எனக்கு வந்து உங்களை எப்பவும் பார்க்குற இந்த உருவத்தை எனக்கு பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது பகவான் முதல்ல சதுர்புஜம் இல்லையா 4 கரங்களுடைய அந்த உருவத்தில் அவரை தோற்றமளிக்கிறார். அப்புறம் வந்து 2 கையுள்ள ரூபத்தில் தோற்றமளிக்கிறார். ஸோ அர்ஜுனன் வந்து பிரார்த்தனை சொல்றாரு இல்லையா, அந்த பிரார்த்தனைக்கு அப்புறம் இந்த ரூபம் வந்து அவருக்கு தென்படுகிறது. 2 கை ரூபத்தில் பகவான் தோற்றமளிக்கிறார். அப்புறம் என்ன சொல்றாரு அவரு, இந்த மாதிரி தோற்றம் வந்து எல்லாராலும் எப்பொழுதும் பார்க்க முடியாது. இதற்கு என்ன குவாலிஃபிகேஷன்? அனன்ய பக்தி இல்லையா. அவரே பகவானுக்காக பகவானை மனதில் நினைத்து கொண்டு பகவானை முன்னிறுத்தி வேற எந்த கட்டுண்ட செயலிலும் ஈடுபடாமல் வந்து முழுமையாக பக்தி தொண்டில் பகவானை நினைத்திருக்க வேண்டும் அப்படின்றார். பகவானை தவிர வேற எதுவுமே மனதிலோ செயல்களோ இருக்கக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ நம்ம வந்து இந்த சாப்டர் 11 நம்ம இதோட முடிக்கிறோம். சாப்டர் 12 நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். ஓகே, ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஹரே பிரபு கிருஷ்ணா. எண்ட் பண்ணட்டுமா மாதாஜி எண்ட் பண்ணட்டுமா பிரபு? எண்டிங் ப்ரேயர் சொல்லவே இல்லையே. சொல்றேன். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்சன யோகோ நாம ஏகாதசோ அத்தியாயः. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ ஸோ கிருஷ்ணா. மச். What you guys much? Thank you so much. I took some time today. So grateful to you. So grateful to you, Mata. Thank you so much. So kind of you. Hare Krishna. End the session. That's it. Vancha kalpatarubhyascha kripasindubhya evacha patitanam pavanebhyo vaishnavabhyo ananta kodi vaishnavrinda ki jai. Srila Prabhupada ki jai. Nama Jaidas Thakur ki jai. Bhagavad Gita Bhagavatam ki jai. All glories to the assembled devotees. Hare Krishna. Thank you so much. Hare Krishna.